மை டியர் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் சொல்ல போகிறது கொஞ்சம் கவனமாக கேளுங்க. இது அஸ்ட்ராலஜியை பற்றி தான் நான் பேச போகிறேன். ஏன்னா தொடர்ந்து அஸ்ட்ராலஜி பற்றி பேசும்போது கொஞ்சம் ஒரு சில வார்த்தைகள் கொஞ்சம் முன்னுக்கு பின்னா மரணாகும். ஏன்னா இதை பற்றி ஒவ்வொரு தானம் அதை படிக்கும்போது ஒவ்வொரு விதமான கருத்துக்கள் ஒவ்வொருத்தரும் சொல்கிறாங்க. அதை வச்சு இப்போ நான் இதை பேச போகிறேன். இதில் உங்களுக்கு எந்த விதத்தில் உங்களுக்கு பயன்படும்ன்றது எனக்கு தெரில. இருந்தாலும் இதை பற்றி நான் சொல்ல வேண்டியது கட்டாயம் நடந்தது தான் நான் சொல்கிறேன். இந்த பிக் பேங் அப்படின்ற ஒரு வேர்டு ஒன்று வருது. இதை பற்றி எல்லாருமே என்ன சொல்கிறாங்க, ஏதோ ஒன்று வெடிச்சுது, அதில் என்ன தூசிகள் கிளம்பிடுது, அந்த தூசிகள் தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஒன்று சேர்ந்து சூரியன், சந்திரன், விண்மீன், நட்சத்திரம், கோள் அது இதுன்னு எல்லாமே உருவாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஓகே, இவை எல்லாமே சரி. அங்கே என்ன இருந்தோ அது வெடிச்சுது. வெடிச்சதில் தூசிகள் அங்கே ஏதாவது ஒரு பொருள் இருந்தால்தான் அது வெடித்தா தூசி ஆகும். எதுவுமே இல்லாத ஒரு இடத்துல வெடிச்சுன்னா எப்படி தூசி ஆகும்? ஒரு வெடிமருந்தை, அதாவது ஒரு சாதாரணமாக ஒரு கிராக்கில் வெடிப்பொருள் உள்ள வெடி அடிக்குங்களா, அந்த வெடியை சாதாரணமாக வச்சு வெடிச்சிங்கன்னா அதில் இருக்கிற குப்பை தான் வெளியாகும். அதாவது நல்லா போட்டுக்கிட்டுருக்க பேப்பர் தான் வெடிக்கும். அது மேலே அலுமினியம் வச்சாலும் அலுமினியம் வச்சு வெடிக்கும். அது மாதிரி ஒவ்வொன்றும் வச்சா அதில் சப்ஜெக்ட் உள்ளே வெடிக்கும். இது உங்களுக்கு எல்லாரும் தெரிஞ்சுக்கும். ஆனால் எதுவுமே இல்லாத இடத்துல எப்படி வெடிச்சுது? அங்கே ஏது அவ்வளோ குப்பை? கொண்டு போய் யாராவது கொண்டு போய் கொட்டினாங்களா? இந்த கேள்வியை யாராவது கேட்டிங்களா? இந்த சயின்டிஸ்ட்டுங்க யார் என்ன சொன்னாலும் அதை அப்படியே தலையாட்ட வேண்டிய கட்டாயம் நினைக்கிற நம்ம எல்லாருமே இருக்கிற ஒரே காரணத்தால் அவங்க வாய்ப்பு வந்ததெல்லாம் எழுதுகிறாங்க, வாய்ப்பு வந்ததெல்லாம் சொல்கிறாங்க. முதல்ல இதை கொஞ்சம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த பிக் பேங் அப்படின்ற ஒன்று கருச்சிதைவு அப்படின்னு சொல்கிறோம்ல, அதே மாதிரி உருவாக்கப்பட்டது தான். அதாவது ஒரு புரோட்டான், அதை சுற்றின நியூட்ரான், இவைகள் ரெண்டு மட்டும்தான் இருந்திருக்குது. அது மேலே அந்த எலக்ட்ரான் வெளியில் வரும்போது ஒட்டி கொண்டது. அந்த புரோட்டான் என்பது ஒன்று தான் இருக்கும். இந்த நியூட்ரான்றது அதை சுற்றி ஒரு சிலது இருக்கும். இந்த ஒவ்வொன்றும் இந்த புரோட்டானுடைய நியூட்ரான் எந்த அளவுக்கு சேருதோ அதை வச்சு எலக்ட்ரான் சேரும். அதை வச்சு தான் நம்ம என்ன செய்ய போகிறோம், ஒரு அணு உருவாகுது அப்படின்னு சொல்லி வச்சுடுவோம். புரியுதுங்களா? ஆக இந்த ஒரு எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான், இந்த மூணு தான் ஒரு அணுவுடைய முக்கியம் எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது இதை தவிர வேறு ஏதாவது ஒரு குப்பை அங்கே இருக்குதுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. இந்த எலக்ட்ரான் ஒரு பிரயோஜனம் பண்ணாது, அதாவது மைனஸ், அதனால் எந்த யூஸும் கிடையாது. அதாவது நியூட்ரான் வெடிக்கும், அதிக அளவு ஆபத்தை கொடுக்காது. புரோட்டான் மிகப்பெரிய ஆபத்து கொடுக்கும். இது உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். அணுகுண்டுலாம் அதுதான் பயன்படுத்துகிறாங்க செய்யறதுக்கு. அணு உலைகளில் இவைகளாம் நியூட்ரானை, புரோட்டானை பயன்படுத்துவாங்க. இவைகளை பயன்படுத்துவதால் அதிக அளவு வெப்பத்தை உருவாக்கும். அது வெப்பத்தை உருவாக்கும் மட்டும்தான் முடியும். அதே மாதிரி இந்த வெப்பத்தை வெவ்வேறு ஒட்டிக்குது. அதாவது ஒவ்வொரு புரோட்டானோடையும் பல நியூட்ரான் ஒவ்வொன்றோட வெவ்வேறு விதமான காம்பினேஷனில் ஒட்டும்பொழுது அது மேலே ஒரு கவர் ஒன்று, எலக்ட்ரான் ஒன்று கவர் ஆகும்போது வெவ்வேறு இப்போ தனிமங்கள் உருவாகுது அப்படின்னு சொல்லுவாங்க. தனிமங்கள் உருவாகும் போது நீங்கள் என்ன சொல்லுவாங்க, ஆக்சிஜன், ஹைட்ரஜன், ஹீலியம் அப்படின்னு ஒவ்வொரு வாயுவாக உருவாகுது. இவைகள் எல்லாமே ஒரு புரோட்டான், மற்றது எலக்ட்ரான், நியூட்ரான் இதில் வச்சு தான். அப்படி இருக்கும்பொழுது அங்கே ஏது தூசி? அந்த தூசிக்கு காரணம் என்ன அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா,
இந்த புரோட்டான் தனியாக வேறு இதிலிருந்து வெளியேறியது. அதோட நியூட்ரான் வேறு எங்கேருந்து வந்து ஒட்டிக்கிட்டது. அதை சுற்றி கவர் போட்டு ஒரு எலக்ட்ரான் உருவாகியிருக்கு. அதாவது ஒவ்வொரு புரோட்டானையும் உருவாக்குவதற்கு ஒரு தாய் தேவை, அதாவது ஒரு கரு. அந்த கருவை சுற்றி நியூட்ரான் இருக்குது, அதை சுற்றி எலக்ட்ரான் இருக்குது. ஆக இதை நான் திரும்ப என்னோட ஒரே வார்த்தையை திரும்ப சொல்கிறானேன்னு நினைப்பீங்க. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். என்னென்னா, புரோட்டான் தான் ஒவ்வொரு புரோட்டானையும் உருவாக்குறதுக்கு தேவையான ஒன்று தான் கிடச்சிருக்கு. அதோடைய தாய் அது எங்கே இருந்தது? இந்த புரோட்டான் நியூட்ரான் எங்கே இருந்தது? அதோடைய தாய் யார்? இவைகள் ரெண்டும் ஏன் உடஞ்சி ஒவ்வொன்றா சேர்ந்து இந்த எலக்ட்ரான் வந்து வேஸ்ட்டு, ஏன்னா அது வந்து ஒட்டி அதை வந்து ரவுண்ட் பண்ணிக்குது. ஆனால் ஒவ்வொரு அதோடைய வெப்பத்தை தணிப்பதற்காக உருவாக்கப்பட்டது அந்த எலக்ட்ரான். புரியுதுங்களா? அதனால் எலக்ட்ரான் வந்து ஒரு பெரிய பொருள்னா நான் நினைக்கவே இல்லை. எல்லாமே இந்த புரோட்டான் நியூட்ரான் இதை வச்சு தான் நான் பேசிகிட்ருக்கிறேன். இப்போ உங்களுக்கு புரியும் இந்த சப்தம் எப்படி வந்தது, அந்த சப்தத்துலேருந்து என்னென்ன வந்தது. இந்த சப்தம் கேட்டிருக்கோமா? ஏன்னா காற்றே இல்லாதது சப்தம் வந்துருக்கும். ஒளி அலைகள் எல்லாத்துக்குமே மெயின் வந்து உங்களுக்கே தெரியும். என்ன ஒளி அலை எல்லாத்துக்குமே தேவை காற்று அல்லது வெற்றிடம். இந்த ஒளி அலைகள் சப்தம் இல்லாமல் எப்படி உங்கள் காதில் விழும். ஆக நான் ஏதோ ஒரு காற்று இருந்திருக்கா, அதில் வந்து ஒரு வெடிப்பு ஏற்பட்டிருக்குது. அதாவது ஒரு மோதல், அதாவது ஒரு அணுகுண்டு வெடிக்கிற மாதிரி பல அணுகுண்டுகள் வெடிச்சிருக்குது. பல புரோட்டான் ஒன்று மோதி வெடிச்சிருக்குது. அதில் நியூட்ரான் நிறைய ஜாயின் ஆகிருக்குது. இப்படி உருவாக்கப்பட்ட ஒன்று தான் இந்த பிக் பேங். புரியுதுங்களா? இதில் வந்து பொய்யான தகவல்களாக இருக்கக்கூடிய இந்த தூசி மண்டலம் அது அப்படி இருக்கும் இப்படி இருக்கும்னு ஒன்றை தயவு செஞ்சு நீங்கள் நம்பாதீங்க. தேங்க்யூ. இதற்கு மேல் பகுதியை நான் மேற்கொண்டு பிடிச்சின்னு சொன்னீங்கன்னா மேற்கொண்டு இதை நான் சொல்கிறேன். தேங்க்யூ மை டியர்ஸ். உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. தேங்க்யூ.